ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு RITH&JASH தமிழ் குக்கிங் சேனல். நாங்கள் இப்போ சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். ஆனால் சிக்கன் பொரிச்சு போட்டது. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் நான் 2 கப் அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ், வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயத்தை நல்ல பீஸாக கட் பண்ணிக்கொள்ளுங்க, பிரியாணி மசாலா, இஞ்சி உள்ளி பேஸ்ட், தக்காளி பழம், மற்றது நான் சிக்கன் லெக் பீஸ் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விரும்பினா என்ன இதுனாலும் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் சிக்கன் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணுறேன். இப்போ இன்னொரு தாச்சியில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி போட்டு அரிசியை நல்லா கழுவி போட்டு அந்த நெய்யில் போட்டு கொஞ்சம் வறுத்துடுங்க. அப்படி நீங்கள் வறுத்தீங்கன்னு சொன்னால் அரிசி குழையாமல் தனித்தனியாகவும் நிற்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். அதுக்கான தான் அப்படி செய்கிறது. இன்னொரு தாச்சியில் வெங்காயத்தை பொரித்து கோல்டன் ப்ரௌனாக எடுத்துக்கொள்ளுங்க கொஞ்சத்தை. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா பிரட்டி மசாலா எல்லாம் மூறிட்டுது. இப்போ நான் இதை பொரிச்சு எடுக்க போகிறேன். ஒரு தாச்சியில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் கொதித்ததும் சிக்கன் பீஸ் ஆட் பண்ணி பொரிச்சு கொள்ளுங்க. அது பொரிஞ்சுட்டுருக்கட்டும். நாங்கள் இன்னொரு தாச்சியில் வெங்காயமும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் வதக்க போகிறோம். கோல்டன் ப்ரௌனாக பொரித்தது ரைஸுக்கு போடுறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வறுத்துட்டேன் அரிசியை. அதுக்குள்ளே அளவாக தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ஆக நிறைய தண்ணி விட்டிங்கன்னா குழஞ்ச மாதிரி வந்துடும். அளவாக தண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி போட்டு அவிய வையுங்க. இப்போ கறி ரெடி பண்ண போகிறோம். சிக்கனும் பொரிஞ்சுட்டுருக்கு. பார்த்திங்கன்னா நான் ஏன் இப்படி பொரிக்கிறேன் நான் சொன்னால் மீட் நல்லா குக் ஆகணும் பண்ணுறதுக்காக வேண்டித்தான். நாங்கள் ரைஸ் குக்கரில் போட்டு கறியை மேக் பண்ணி போட்டு தான் மிக்ஸ் பண்ணுறோம். அதால் அப்படி செய்கிறேன். இப்போ பொரிஞ்ச வெங்காயத்துக்குள்ளே இதை ஆட் பண்ணிக்கொள்ளுங்க, அந்த சிக்கன் பீசஸை. இப்போ சோறு ரெடி ஆகிட்டு இப்போ நான் கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு வச்ச வெங்காயத்தை அதுக்குள்ளே ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி நல்லா இருக்கா கிளறி விட்டு கொள்ளுங்க. இப்போ அந்த பொரிஞ்சு கொண்டிருக்கிற வெங்காயத்துக்குள்ளே சிக்கன் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதோட வெட்டி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணி இஞ்சி உள்ளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. தக்காளி பழம் சாஃப்டாக வரும் வரைக்கும். இப்போ அதுக்கு தேவையான பிரியாணி மசாலாவையும் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி பழம் நல்லா சாஃப்டாக வரணும். அப்போ தான் உங்களுக்குரிய கறி ஓகேயாக வரும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. சிக்கனுக்கும் உப்பு போட்டபடியே உப்புன்ற அளவு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. அதையும் நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு யோகட் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் மெஷர்மெண்ட்டுகளெல்லாம் கீழே தாரேன், அதை பார்த்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் தயிர் ஆட் பண்ணுறேன்.
தயிர் ஆட் பண்ணின பிறகு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விடுங்க. இந்த கறியில் இருந்து எண்ணெய் தன்மை மாதிரி மேலே மிதக்கணும். அப்படின்னா உங்களுக்கு கறி வந்து திக்காமல் இருக்கும். ரெடி ஆகிட்டேன்னு அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா கொதிச்சுட்டுருக்கு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் மாதிரி வந்துட்டுது மேலே. இந்த ஸ்டேஜ் வந்து ஓகே. ஏன்னா இது வந்து நிறைய நேரம் குக் பண்ணாதபடியாக உங்களுக்கு சிக்கன் வந்து அவியாது அந்த டைமிங்கில். அதுக்காண்டி தான் நான் பொரிச்சுட்டு ஆட் பண்ணுறேன். நான் இப்போ கறி ரெடி ஆகிட்டு நான் வந்து கறியை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு லேயராக அந்த ரைஸையும் போட்டு மேக் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கறி இருக்கணும். அதுக்கு மேலே கொஞ்சமாக சோறு போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு மேலே திருப்பி கறி, அப்படியே லேயராக உங்களுக்கு எத்தனை லேயர் வேணுமோ இதாண்டி கொள்ளுங்க. நான் இப்போ வந்து கொஞ்சமாக கொரியாண்டரில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமெண்டா ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ பாருங்க சொன்ன மாதிரி செய்கிறேன். கீழே கறி இருக்குது, மேலே ரைஸ் போடுறேன். எப்போவுமே ரைஸ் போட்டுட்டு நல்லா இருக்கா பரப்பி விட்டுட்டு மேலே கறியை விடுங்க. அப்போ தான் ஓகேயாக இருக்கும். இப்போ நான் வந்து எடுத்து வச்ச கறியை விட்டுறேன். நான் வந்து 2 லேயர் தான் போடுறேன். இப்போ இதில் கறியை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொருக்க ரைஸ் போட போகிறேன். இது நான் வந்து அடுப்பில் வச்சு தான் செய்கிறேன். ஒரு ஃபாயில் பேப்பர் எடுத்து மூடிட்டு அதுக்கு மேலே மூடியை வச்சு கவர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ரெடி ஆகிட்டு நீங்கள் முட்டையும் அந்த சிக்கன் பீஸும் பிரியாணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.